தீபாவளி கலெக்ஷனும் கோடி, மகிழ்ச்சியும் கோடி. The Chennai Silks. Let the celebrations begin. எல்லாருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக நம்மள பல பேருக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கும். மத்திய அரசோட இந்த அலர்ட் மெசேஜுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த நவீன காலகட்டத்தில் மொபைல் அப்படின்றது மனிதனுக்கு அவசியமாயிடுச்சு அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கணும். கடந்து போகிறது தான் வாழ்க்கைன்ற மாதிரி நாம் அந்த மொபைலை வச்சுக்கிட்டு கடந்து போயிட்டே தான் இருக்கணும். இதை ஒரு ஆறாவது விரல் இல்லைனா இன்னொரு பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு தான் மொபைல் நமக்குள்ளேயே ஒரு அத்தியாவசிய தேவையாயிடுச்சு. இந்த மொபைலால் பல நன்மைகள் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மெசேஜுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும்போது இருக்குது. இந்த அலர்ட் மெசேஜ் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை மத்திய அரசு நமக்கு சொல்கிறாங்க, அதுதான் அப்படியே நமக்கு மொபைலில் வந்திருக்கு. சரி, இது நம்ம கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். கடந்த சில நாட்களில் நமக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் இல்லை, சாதாரண மெசேஜ், அதாவது எஸ்எம்எஸில் ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கும். பயங்கரமான ஒரு வைப்ரேஷனோட எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கும் அந்த மெசேஜ். அது பார்க்கும்போது நமக்கே பக்குன்னு இருந்திருக்கும். என்னடா அது இது ஃபயர் அலார்ம் மாதிரி இருக்கே அப்படின்னு பதட்டப்பட தேவையில்ல. அது ஒரு டெஸ்டிங் மெசேஜ் தான். இது ஏதோ ஒரு ஆளுக்கு அனுப்பப்பட்ட மெசேஜ் எல்லாம் கிடையாது. நாட்டில் இருக்கிற பல கோடி மக்களுக்கு மத்திய அரசு இந்த மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய பாதுகாப்புக்காக தான். அதுக்கான காரணத்தை நம்ம பார்த்துடலாம். அவசர காலங்களில் பொதுமக்களுக்கு ஈஸியாக எச்சரிக்கை விடுக்கிற வகையில் இந்த நோட்டிஃபிகேஷன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிட்டிருக்கு. மொபைல்ஸ் எப்போதுமே நம்மோட இருக்கிறதால போர், பூகம்பம், வெள்ளம் மாதிரியான இயற்கை பேரிடர்கள் ஏற்படுற சமயங்களில் நேரடியாக மக்களுக்கு எச்சரிக்கை தர இந்த புது அலர்ட் தொழில்நுட்பத்தை மத்திய அரசு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே மத்திய அரசு இந்த அம்சத்தை தீவிரமாக சோதனை பண்ணிட்டு வராங்க. இதுக்காகவே கடந்த சில நாட்களாக நாடு முழுக்க இருக்கிற பல கோடி மக்களுக்கு இந்த மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்கு. அதில் கூட தெளிவான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. சாம்பிள் டெஸ்டிங் மெசேஜ் அப்படின்னு அப்படி நோட்டிஃபிகேஷனோடய வந்திருக்கும். அதனால் இது ஒரு டெஸ்டிங் மெசேஜ் தான், பயப்படவே தேவையில்லை. இந்த அலர்ட் மெசேஜ் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் வந்திருக்கும், இல்லைனா ஹிந்தியில் வந்திருக்கும். சில இடங்களில் இது உள்ளூர் மொழிகளில் வந்திருக்கு. ஆக்சுவலாக ஆண்ட்ராய்ட் மொபைல் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மெசேஜ் வந்திருக்கு. அதே மாதிரி ஐஃபோன் வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த மெசேஜ் வந்திருக்கு. சில பேருக்கு வரல. அதுக்கான காரணம் அந்த தொழில்நுட்ப செட்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, அதனால் கூட இருக்கலாம். எல்லா ஐஃபோன் யூசர்ஸ்க்கும் வரல, ஆனால் எல்லா ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்க்கும் இந்த மெசேஜ் வந்திருக்கு. மத்திய அரசு அனுப்பியிருக்கிற இந்த மெசேஜை பற்றி பார்ப்போம். மத்திய அரசு அனுப்பியிருக்கிற இந்த அலர்ட் மெசேஜ் சோதனை முறையில் அனுப்பப்படுது. இந்த மெசேஜால் நீங்கள் எதையுமே செய்ய தேவையில்லை. நாடு முழுக்க இது சோதனை முறையில் அனுப்பப்படுது. பொது பாதுகாப்பை மேம்படுத்தவும் அவசர காலங்களில் சரியான நேரத்தில் எச்சரிக்கை அனுப்புறதையும் இது நோக்கமாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த தொழில்நுட்பம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கையில் எப்போதுமே மொபைல் இருக்கும்ல. அப்படி பார்க்கும்போது ஒரு டைமில் இயற்கை பேரிடர் வரலாம். உதாரணத்துக்கு வெள்ளம், சுனாமி, மிகப்பெரிய அளவில் பூகம்பம், அப்படி இல்லைன்னா போர், இந்த மாதிரி அவசர காலகட்டங்களில் இந்த மெசேஜ் டைரக்டாகவே அப்படியே பப்ளிக்கு போகும். அவங்க அலர்ட் ஆயிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அலர்ட் மெசேஜை டைரக்டாக மக்களுக்கு அனுப்ப தான் இந்த எமர்ஜென்சி சிஸ்டம் பயன்படுது. ஒரே நேரத்தில் பல லட்சம் பேருக்கு இதன் மூலமாக அலர்ட் அனுப்ப முடியும். கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே மத்திய அரசு இந்த தொழில்நுட்பத்தை தொடர்ச்சியாக சோதனை செஞ்சுட்டு வராங்க. பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட காரணங்களால் பேரிடர்கள் அடிக்கடி ஏற்படுற நிலையில் இது பெரிய அளவில் உதவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்லையும் இந்த மாதிரி சோதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது சக்ஸஸும் ஆயிருக்கு. இப்போ இந்தியாவில் முன்னெடுத்திருக்காங்க. இந்த தொழில்நுட்பத்துடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் பல கோடி பேருக்கு அட் அ டைமில் அப்படியே அலர்ட் மெசேஜ் அனுப்ப முடியும். அதுவும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழற மக்களுக்கும் இப்படி அலர்ட் மெசேஜ் அனுப்ப முடியும். உதாரணத்துக்கு இப்போ சென்னையில் வெள்ளன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையை சுற்றி இருக்கிற மக்களும் அந்த சென்னை சிட்டியில் இருக்கிற மக்களுக்கும் இந்த மாதிரியான மெசேஜ் அனுப்ப முடியும். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன் அடிப்படையாக வச்சு மெசேஜ் அனுப்ப முடியும் அப்படின்னா இனிமேல் இந்த அலர்ட் டெக்னாலஜி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அளவில் சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு வந்திருக்கிற மெசேஜ் அப்படின்றது ஒரு டெஸ்டிங் தான். ஸோ நாமளும் உஷாராக இருப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒன்னிண்டியாவுக்காக ஆனந்தன். தீபாவளி கலெக்ஷனும் கோடி, மகிழ்ச்சியும் கோடி. The Chennai Silks. Let the celebrations begin.